नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। नारायणं नमस्कृतं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वती व्यासं ततो जयमुदीरये। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्ठिकी। ओम तत्सत्. ஓகே, 1-5-20 என்ன சாப்டர் பார்த்துட்டு இருக்கோம்? இப்போ நம்ம என்ன சாப்டர் பார்த்துட்டு இருக்கோம்? இங்க 20 நாளா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்குதான் 20வது நாள், ரைட்? நாரதரின் உபதேசங்கள். ஹரிபோல், வெரி நைஸ். நாரதர் வந்து யாருக்கு உபதேசம் பண்றார்? வியாசதேவருக்கு. வியாசதேவருக்கு மாதாஜி. வியாசருக்கு உபதேசம் பண்றாரு, ரைட்? வியாசர் யாரு? Incarnation of God, மாதாஜி. வெரி நைஸ், லிட்டரரி இன்கார்னேஷன் ஆஃப் காட். சோ இப்போ குரு பரம்பரையில பிரம்மா இருக்காரு. பிரம்மாக்கு அப்புறம் அதாவது கிருஷ்ணர் பிரம்மாக்கு சொல்றாரு, பிரம்மா யாருக்கு சொல்றாரு? பிரம்மா நாரதருக்கு சொல்றாரு. வெரி நைஸ். நாரதர் யாருக்கு சொல்றாரு? நாரதருக்கு இவருக்கு வியாசருக்கு. அதுதான் லைன். உங்களுக்கு புரியுதுங்களா ஏன் இந்த லைன் கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க? அதுக்கப்புறம் என்ன வருதுன்றது அப்புறம் பார்க்கலாம். பட் ஃபர்ஸ்ட் வந்து குரு பரம்பரையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணர் வந்து பிரம்மாக்கு சொல்றாரு, பிரம்மர் நாரதருக்கு சொல்றாரு, நாரதர் வியாசருக்கு சொல்றாரு. நாரதருக்கு சொன்னது ஸ்ரீமத் பாகவதம்ல நாரதருக்கு சொன்னார் இல்லையா? அது என்ன, எத்தனை ஸ்லோகா சொன்னாரு? ஒண்ணு மட்டும் தானே மாதாஜி? 4 ஸ்லோகா. நம்ம அதுதான் சதுர்ஸ்லோக பாகவதம், ரைட்? அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி வியாசருக்கும் கொஞ்சம், அப்புறம் வியாசர் நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும்ன்றதால டோட்டலி நம்பர் எத்தனை ஸ்லோகா சொல்றாரு ஸ்ரீமத் பாகவதம்? 18,000 மாதாஜி. எக்ஸலண்ட், 18,000 ஸ்லோகம் சொல்றாரு. இப்போ அந்த 18,000 ஸ்லோகத்துல நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோ 5th சாப்டர்ல 20th ஸ்லோகத்துல இருக்கும், சரிங்களா? இதம் விஸ்வம் பகவானி வேதரோ யதோ ஜகத்ஸ்தான நிரோத சம்பவா ததி ஸ்வயம் வேத பவாம் ததாபி தே பிராதேச மாத்திரம் பவதா பிரதர்ஷிதம். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் இதம் ஹி விஸ்வம் பகவான் இவதரோ யதோ ஜகத் சம்பவா தத்தி ஸ்வயம் வேத பாவஸ்ததாபிதே தேசமாத்ரம் பவத பிரதர்ஷிதம். பிரதர்ஷிதம். ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி டிரான்ஸ்லேஷன் படிங்களேன். Yes, Mataji. Translation. The Supreme Lord, personality of Godhead, is himself this cosmos and still is aloof from it. From him only, as this cosmic manifestation emanated in him, it resets and to him it enters after annihilation. Blank. Your good self knows all about this. I have given only a synopsis. Yes, Mataji. Sorry, right? Mataji. So, no problem. கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, அதாவது கிருஷ்ணர் பத்தி சொல்றாரு. சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் யாரு? சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் கிருஷ்ணர், ரைட்? பகவான் இஸ் கிருஷ்ணர், ரைட்? அவரே வந்து எல்லா காஸ்மோஸும் என்டர் பண்றாரு. ஆனாலும் அவர் தனியா இருக்காரு அப்படின்னு இருக்காரு. அவர்கிட்ட இருந்தா எல்லாமே வருது அண்ட் எல்லாமே அவர்கிட்டதான் ரெஸ்டா இருக்கு. அண்ட் அவர் வந்து என்னன்னா, அவர் வந்து அனிலேஷன் சொல்றோம் இல்லையா, கிரியேஷன். இது அனிலேஷன் அப்பமோ, அதாவது டோட்டலா அந்த பிரளயம் ஆராய்ச்சியும் அவருக்குள்ளதான் போகுது. இது வந்து உனக்கு ஆல்ரெடி தெரியும், நான் உனக்கு சும்மா சொல்றேன் அப்படின்னு யார் சொல்றா? நாரதர் வந்துட்டு வியாசர்கிட்ட சொல்றாரு. வெரி நைஸ். நாரதர் வந்து வியாசர் கிட்ட சொல்றாரு அப்படின்னு. இது பாத்தீங்கன்னா மயா ததமிதம் சர்வம் ஜெகத் அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வ பூதானி நச்சாஹம் தேஷ்வ வஷ்டித 9.4 9.10 எல்லாம் பாத்தீங்கன்னா
வெரி சிமிலர் ஸ்லோகாஸ் இத குறிச்சுதான் இருக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முகுந்தா அப்படின்னு ரைட். அவர் வந்து கிருஷ்ணர். இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து பிரம்மன் பரமாத்மா பகவானா? எது அவருக்கு பிரம்மனா, அவர் பரமாத்மாவா, அவர் பகவானா? பகவான் மாதாஜி. மூணுமே மாதாஜி. மூணுமே ஒண்ணு. மூணுமே கரெக்ட் ஆன்சர் பிரேமா மாதாஜி. பர்ஃபெக்ட். அவர் மூணுமே ஹையஸ்ட் பகவான். பட் அவர் வெறும் பகவான் இல்ல, அவர் வந்து பிரம்மனும் அவர்தான், பரமாத்மாவும் அவர்தான், பகவானும் அவர்தான் அப்படின்னு. ஆன்சர்ஸ் கரெக்ட், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. பட் கொஸ்டின் கவனிங்க. பட் வெரி நைஸ் ட்ரை. என்ன சொல்றேன்னா அந்த மூணுமே தான் அப்படின்னு. நம்ம இந்த இது ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் யாராவது 18 டேஸ்ல இருந்து இன்னைக்கு யாராவது வந்திருக்கீங்களா? சரி, நாங்க வந்து இந்த பேட்ச் ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்திருக்கோம் அப்படின்னு நானே எல்லாம் ஓல்டு பேட்ச் தான். சோ என்னோட ஒன்லி ரிக்வெஸ்ட் எல்லார்கிட்டயும் எல்லா டீச்சர்ஸும் இந்த பேட்ச் இருக்கிறத பத்தி பேசுங்க. இந்த மாதிரி பாகவதம் ஷார்ட் கிளாஸ் இருக்கிறத பத்தி சொல்லுங்க. ஸோ ஆல் பெனிஃபிட். இப்போ முகுந்தா அப்படின்றீங்கன்னா அவர் போத் பர்சனல் அண்ட் இம்பர்சனல் ரைட். அருவமும் அவர்தான், உருவமும் அவர்தான் ரைட். ஆமா. ஏன்னா ஏன் அருவம் அவர்துன்னு சொல்றோம், ஏன் ரெண்டுமே சொல்றீங்க? ஒளி அவர் உடம்புல இருந்து உடல் ஒளி வருகிறது மாதாஜி. வெரி நைஸ். அவரோட எனர்ஜி ரைட். அவரோட எனர்ஜி தான் பிரம்மஜோதி. அந்த ஒளி அவர் உடம்புல இருந்து வருது ரைட். இப்போ அவர் தான் சொல்ல முடியும். இப்போ வந்து நம்ம நான் வந்து பத்மா மாதாஜி பிரேமா மாதாஜி போறேன், அவங்க 2 பேரும் எனக்கு இப்போ 2 பேர் இருக்கச்சில வந்து எனக்கு வந்து பாதாம் அல்வா பிரேமா மாதாஜி பண்ணாங்கன்னா இது பிரேமா மாதாஜி பண்ணாங்கன்னு தான் சொல்ல முடியும். அது தானா உற்பத்தி ஆச்சுன்னு நான் சொல்ல முடியாது. இல்ல அது மேல இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி பிரம்மஜோதி வந்து யார் உற்பத்தி பண்றாங்களோ அவங்கள பேரை தான் சொல்லுவோம் ரைட். சக்தி வந்து எனர்ஜி. சக்திமான் என்றவர் கிருஷ்ணர் ரைட். ஆப்வியஸ்லி சக்தியை விட சக்திமான் பவர்ஃபுல், ஏன்னா அதுதான் சோர்ஸ். இப்போ அந்த ஒரு மரத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய செடிகள் மரங்கள் எல்லாமே இருக்கு ரைட். அதனால வந்து பார்த்தோம்னா இதெல்லாம் வந்து மரம் மொத்தமா சேர்ந்ததுதான் மரம், பூ இலை எல்லாம். ஆனா ஒரு பூவோ இலையோ பார்த்து நீ மரம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். கரெக்டா? அப்படி சொன்னா நம்மள என்ன சொல்லுவாங்க, லூசுன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்மளும் அதேதான். நம்ம வந்து அந்த மரத்தோட பார்ட் மாதிரி, பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த மரம். நம்ம பார்த்து நான் தான் காட், நான் தான் பண்றேன் அப்படின்றது எதுக்கு உதாரணம்னா, ஒரு பூவையோ ஒரு கிளையையோ இல்ல ஒரு இலையையோ பார்த்து நீ மரமா அப்படின்ற மாதிரி இருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொரு வெரி இம்பார்ட்டன்டான விஷயம் எப்படின்னா, நான் இது கேட்டேன். இப்ப என்னோட கை வந்து நான் சொல்ற கேட்கணும். எனக்கு பசிக்குது அப்படின்றதால நான் புத்தி யூஸ் பண்ணி உனக்கு பசிக்குதா சாப்பாடு எடுத்து வயிற்றுல போடுவேனா? நேரா நான் சாப்பாடு மாதாஜி சாப்பாடு வயிற்றுல போட முடியாது மாதாஜி. சரி ஓகே, நான் பால் எடுத்து வாயில ஊத்துறது பதில் வயிற்றுக்குள்ள ஊத்துறேன்னா ஊத்த முடியாது மாதாஜி. பண்ணா என்ன சொல்லணும்? ஊத்த முடியாது ரைட். எப்படி இருந்தாலும் வாயில தான் போகணும். வாயே சரியில்லாத சுச்சுவேஷன்லயும் உடம்பே முடியாத டைம் கூட பண்றாங்க டாக்டரு. ஒரு டியூப் டைரக்டா வயிற்றுக்குள்ள ஊத்தி தான் அவங்க ஊத்துறாங்க. அப்ப எப்போ அர்த்தம், என்னோட கைகள் என் செயல் செய்யல. அந்த நிலைமையில வந்தா அதுக்கு அர்த்தம் என்ன, என்னோட கை வந்து நியாயமா எடுத்தா அந்த சாப்பாடு எடுத்து வாயில போட்டுக்கணும். அது பண்ண மாட்டேங்குது. அதனால நான் வந்து டியூப் எடுத்து வயிற்றுக்குள்ள போடுறேன். இப்போ யார் வேணா அந்த நிலைமையில இருக்கிறவங்கள வந்து கேளுங்களேன், உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க? பிடிக்கலன்னு சொல்லுவாங்க மாதாஜி. எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியும்? யாருக்குமே பிடிக்காது. யாருக்குமே பிடிக்காது. எக்ஸாக்ட்லி. இப்போ நான் வந்து ஒரு பியூட்டிஃபுல் புக் படிச்சிட்டு இருக்கேன், படிக்கிறேன். நான் ஒரு புக் படிக்கணும்னா நான் எல்லாருக்கும் சொல்லணும். ஏன்னா அது ஒரு பெரிய என்ன சொல்லுங்க, ஒரு கணக்காரியம் அப்படின்னு. எதுக்கு மாதாஜி என்ன மாதாஜி இப்படி சொல்றீங்கன்னா, ஏன்னா புக் படிக்கிற பழக்கமே சின்னப்பத்துல இருந்து இல்ல. கேட்டாங்க ஸ்டோரி புக் நீ என்ன படிச்சேன், நான் வந்து படிச்சது வந்து இனிட் பிளைட்டும் நான்சி டூ, ஒரே ஒரு புக் படிச்சேன். நான்சி டூ அப்படின்னு எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஏன்னா அந்த மாதிரி நிலைமை. இப்ப நான் ஒரு புக் படிச்சிட்டு இருக்கேன். ஓகே, அந்த புக்கோட ஃபுல் ஸ்டோரி எல்லாம் நான் வண்டேல சொல்ல முடியாது, அது வருஷ கணக்கான சின்ன புக்கு. அதுல வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா அந்த புக்ல என்ன இருக்குன்னா, சச்சிநந்தனா சுவாமி எழுதின புக்கு. அது வந்து என்னன்னா த புரோக்கன் நேம் அப்படின்னு இருக்கு, உடைந்த பெயர். இப்போ 2 விஷயங்கள் இருக்கு. இப்போ உங்க இருக்கிறதுல யாருது ரொம்ப பெரிய பேரு? இப்போ விஜயகுமாரி மாதாஜி பேரு பெருசு. இப்போ நான் விஜயா மாதாஜி அப்படின்னாலும் ப்ராப்ளம் இல்ல, விஜய் மாதாஜி அப்படின்னாலும் ப்ராப்ளம் இல்ல, விஜய் அப்படின்னாலும் ப்ராப்ளம் இல்ல. விஜயகுமாரி மாதாஜி இருக்காங்களா? எஸ் மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. பிஸியா இருக்காங்க. இப்போ மாதாஜி நான் உங்களை விஜயகுமாரி மாதாஜி சொன்னாலோ
விஜயா மாதாஜி சொன்னாலும் விஜய் மாதாஜின்னு சொன்னாலும் விஜி அப்படின்னு சொன்னாலும் நீங்க இதுல எல்லாம் வந்து எதுல நீங்க ஏதாவது கோவப்படுவீங்களா இல்ல உங்களுக்கு எல்லாமே ஒரே ஃபீலிங் தான் இருக்குமா? ஒரே மாதிரி ஃபீலிங் தான் இருக்கும் ஒரே மாதாஜி. மாதிரி தான் இருக்கும். ஏன் மாதாஜி? எல்லாமே அவங்களுடைய நாமத்துல இருந்து சுருக்கி சுருக்கி சொல்றீங்க, அவ்வளவுதான். எக்ஸலென்ட். பட் ஏன் ஆக்சுவலா ஒரே ஃபீலிங் இருக்கு? அவங்களுடைய நேம் ஜியான் அதுதானே மாதாஜி. எது மாதாஜி சொன்னாலும் நீங்க ஓகே ஜியான் நீங்க எப்படி சுருக்கமா சொல்றீங்க, இவ்வளவுதான் மாதாஜி. ஓகே. அவ்வளவுதான். இப்போ நான் வந்து மாதாஜி எல்லாம் விட்டுட்டு விஜி கம்மியர் அப்படின்னு சொன்னா நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன், ஏய் டார்லிங் கம்மியர், விஜி கம்மியர் அப்படின்னு. அப்பனா அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்க? பண்ண மாட்டாங்க, ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க மாதாஜி. எது மாதாஜி பண்ண உங்க சொன்னாலும் குரல் மாட்டாங்களா? கேட்டாலே சரி, நம்ம பேர் தான் கூப்பிடுறாங்கன்னு ஒரு நம்ம பேரு கன்சிடரேஷன். தான் கூப்பிடுறாங்கன்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதான் ஒரு சோ கன்சிடரேஷன். பேசிக்கலி ஏன் அந்த பாவம் வருது? கரெக்டா, நான் எது கூப்பிட்டாலும் ரைட் அவங்க வந்து ஏன்னா அதுல வந்து ஒரு இன்பில்ட் பிரேமம் இருக்கு. கரெக்டா? இப்போ அதே மாதிரி நம்ம கூப்பிடுறதுல ரெண்டு விஷயம். புரோக்கன் நேம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம வந்து கிருஷ்ணரோட பேரு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஒரு தடவை கூப்பிட்டா கூட நம்ம வந்து முக்தி. ஆனா நம்ம இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? எனக்கு தெரிஞ்சு நம்ம எல்லாம் எங்கேயாவது ஒரு 5 இயர்ஸ் சாண்டிங்காவது ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். 16 ரவுண்ட்ஸ் இல்லாட்ட கூட அட்லீஸ்ட் ஒரு நாள் ஒரு வார்த்தையாவது சொல்லியிருக்கோம். அப்ப ஏன் நடக்கல அப்படின்னா பேர் பியூரிட்டி இல்ல, இட்ஸ் புரோக்கன். அதனால நம்மளுக்கும் சந்தோஷம் இல்லை, கேட்கிற கிருஷ்ணரும் வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்படி ஆனா என்ன வரும், என்னோட கனெக்ஷன் கட் ஆயிடுச்சுன்னா நீங்க என்ன சொல்றீங்க, மாதாஜி கேட்கவே இல்லை, மாதாஜி கேட்கவே இல்லை. அப்ப எவ்வளவு கோபம் ஃப்ரஸ்ட்ரேஷன் வருது இல்ல? அதே ஃப்ரஸ்ட்ரேஷன்ல கோபம் எல்லாம் வருது இல்ல கிருஷ்ணருக்கு. ஆனா அவருக்கும் வருத்தம் இருக்கு, என்னடா இவங்க என்ன சரியா கூப்பிட மாட்டாங்களே, என்ன கூப்பிட மாட்டேங்கிறாங்களேன்னு. நிறைய பேர் நம்ம ரொம்ப டிபேட் பண்ணுவோம், ராமான்னு சொல்லணுமா ராமுன்னு சொல்லணுமா, ராமுன்னு சொல்லணுமா கானான்னு சொல்லணுமா, கானான்னு சொல்லணுமா கிருஷ்ணான்னு சொல்லணுமான்னு. இதுல இம்பார்ட்டன்ஸ் இல்ல, எப்படி சொன்னாலும் அவரை சொல்றோம்ன்ற பாவத்துல நம்ம சொல்றோமா, அதுதான் ப்ராப்ளம் நம்மளுக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே, எப்படி வேணா சொல்லலாம். ஆனா அந்த கிருஷ்ணர்ல 108 ரவுண்ட்ல ஒரு தடவையாவது கிருஷ்ணா அப்படின்றது என் மனசுக்குள்ள இருந்து வந்திருக்கான்னு நான் திங்க் பண்ணேன்னா அட்லீஸ்ட் என் பாயிண்ட் ஆஃப் வியூல என் ஆன்சர் நோ. அப்பனா நான் பக்கத்திலேயே விஜயகுமாரி மாதாஜி இங்க இருக்காங்க, விஜயகுமாரி மாதா விஜயகுமாரி விஜயகுமாரி மாதா விஜயகுமாரி மாதா விஜயகுமாரி. அவங்க என்ன சொல்றாங்க, என்ன மாதாஜி கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, விஜயகுமார் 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 படிக்க, என்ன மாதாஜி நான் இங்கதான் இருக்கேன் மாதாஜி அப்படின்னுவாங்க. ரைட்? இப்ப வந்து என்ன பாயிண்ட்னா அவங்க வந்து என்னடா என்னமோ அவங்க வந்து ஏதோ கூப்பிடுறாங்களே தவிர அவங்களுக்கு வந்து மனது வந்து என் மேல இழுக்கவே இல்லை அப்படின்ற ஃபீலிங் வரும். இதுதான் உண்மை கிருஷ்ணருக்கும். ஏன் இதை எடுக்கிறேன்னா நம்ம பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா. நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இவ்வளவு தடவை பண்றேனே கிருஷ்ணர் கருணை இல்லையா? கிருஷ்ணர் கருணை இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நான் சொல்றது புரோக்கன் நேம்ஸ், உடைஞ்சி போன அந்த பேரை ஒழுங்கா கூட நான் கூப்பிடுறது இல்ல. இதுக்கு அர்த்தம் நான் குறுகி கூப்பிடுறேன்னா பெருசா கூப்பிடுறேன்னா இல்ல, கூப்பிடுறேனா நினைப்போட கூப்பிடுறேனா, வாச்சாக மனசு வாயும் மனதும் மனதும் கனெக்ட் ஆகுதா? நோ. பாடி மைண்ட் சோல்ல அட்லீஸ்ட் வாயும் மைண்டாவது கனெக்ட் ஆகுதா? இல்ல இல்ல. அப்போ அது அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட பியூரிட்டி ஏன் வரலன்னா அவர் பியூரிட்டி இல்ல, நம்ம மனசுக்குள்ள இருந்து நம்ம கூப்பிடுறது இல்லாதால அவருக்கும் கனெக்டிவிட்டி லோ. அதனால நம்ம கூப்பிடுற மாதிரி நம்ம நினைக்கிறோம், ஆனா அவருக்கு அது புரியல. ஏன்னா அவர் அஃபெக்ஷன். அஃபெக்ஷனா வந்து நாராயணான்னு அவர் கூப்பிட்டாரு, அது அஃபெக்ஷன் இருந்து அஃபெக்ஷன் இருந்துச்சு. ஆனா ஆகல. ஆனா கிருஷ்ணருக்கு ஓகே ஏதோ ஒண்ணு கூப்பிடுறியே எனக்கு போறோம் அப்படின்னு. அந்த லெவலுக்கு அவர் கருணை. கிருஷ்ணரை விட கிருஷ்ணரோட நாமம் கருணை. அதனாலதான் கிருஷ்ணர் வரத்துக்கு முன்னாடி நாம பிரபு வந்து பாத்தீங்கன்னா திரௌபதிக்கு ஹெல்ப் பண்ணாரு. நாம பிரபு தான் நிறைய விஷயங்கள்ல வந்து ரோல் எடுக்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நாமம் வந்து கிருஷ்ணர் வேற வேற. நான் தண்ணி அதை எடுத்து அப்படின்னு வரும். சொல்றேன்னா இந்த சுப்ரீம் எனர்ஜி அப்படின்னு சொல்றதும் கிருஷ்ணரும் ஐடென்டிஃபை. அதனால வந்து பாத்தீங்கன்னா பௌதிக உலகமும் இருந்தாலும் சரி இதுவா இருந்தாலும் சரி ரெண்டுமே அவரோட எனர்ஜி தான். ஒண்ணு அந்தர சக்தி, பகிரங்க சக்தி. அப்ப மாதாஜி ஒண்ணு அந்தரங்க சக்தி தெரியும் இல்லையா? என்னோட வீடியோ போச்சு. 3 எனர்ஜி நம்ம கிருஷ்ணருது. அந்த 3 சக்திகள் இதெல்லாம் வருது. அந்தரங்க ஓகே. சக்தி, சோ இப்போ பகிரங்க. வந்து பாத்தீங்க சொல்லுங்க. மாதாஜி உங்க வாய்ஸ் விட்டு அந்தரங்க விட்டு சக்தி, வருது பகிரங்க மாதாஜி. சக்தி, இன்னொன்னு
ஹரே கிருஷ்ண மாதாஜி, உங்க அந்தரங்க வாய்ஸ் அந்தரங்க விட்டு சக்தி விட்டு ஆன்சர் வருது. பண்ணிட்டு பகிரங்க இருக்காங்க. சக்தி, நடுத்தர சக்தி. நடுத்தர சக்தி. அப்ப நம்ம என்ன சக்தி மாதிரி? பகிரங்க சக்தி. நம்ம பகிரங்க சக்தியா? ம். ஆமா மாதாஜி, நம்ம என்ன சக்தி? பகிரங்க நம்ம என்ன சக்தியில வரும்? பகிரங்க சக்தி. மாதாஜி, உங்க அப்போ ஜட வாய்ஸ் வரும். நம்ம அப்போ அப்போ பௌதிக உலகம் என்ன சக்தி? பகிரங்க சக்தி புறசக்தி. தான். அதுவும் பகிரங்க சக்தி அப்போ தான். அப்போ நடுத்தர சக்தி எதுல வரும்? அது நடுத்தர சக்தியில வருவாங்க. ஆமாதான் நடுத்தர சக்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? கேட்கல கேக்குது. மாதாஜி. அது விட்டு விட்டு கேக்குது. இப்போ கேக்குதா? கேக்குது. கேக்குதுங்க. கேக்குதுங்களா? கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. கேட்கல, இப்பதான் கேக்குது இப்போ கொஞ்சம். அந்த 3 சக்திகளை நம்ம எங்க இருக்கோம்னு கேட்டேன். நம்ம எங்க இருக்கோம்? 3 சக்திகள் என்ன சொல்லுங்க? ரொம்ப சிம்பிளா. நம்ம பூலோகத்துல இருக்கோம். பூலோகத்துல தான் வெரி இருக்கோம் நைஸ். பட் மாதாஜி. நம்ம என்ன சக்தி கேட்டகரியில வருவோம்? நடுத்தர சக்தி. ஆ? நடுத்தர சக்தி. நடுத்தர சக்தி. ஹரி போல். இதுதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் வந்து அந்த பகிரங்க சக்தி பகிரங்க சக்தியில இருக்கிறது ஜடா. ரைட். நம்ம வந்து நடுத்தர சக்தியில இருக்கோம். நம்ம வந்து அந்தரங்க சக்தியில இருந்து நம்ம ஏன் நடுத்தர சக்தின்னு சொல்றோம்? நம்ம பேசிக்கலி அவரோட பார்ட் அண்ட் பார்சலான நம்ம பாடியும் ஸ்பிரிச்சுவல் தானே? நம்ம பாடி அந்தரங்க ஸ்பிரிச்சுவல் இல்ல சக்திங்கிறது மாதாஜி. ஸ்பிரிச்சுவலா இல்லையா? பகவான் இது பண்றது மாதாஜி. நம்ம நடுத்தர பாடி சக்தி ஸ்பிரிச்சுவல் இல்ல மாதாஜி. அதனால அது அந்தரங்க சக்தி ஒரே ஒரு செகண்ட். ஆன்மீக தன்மை. கலாவதி மாதாஜி சொல்லட்டும். ஹரே கிருஷ்ண ஓகே, நோ மாதாஜி. ப்ராப்ளம். அப்ப அந்தர நம்ம ஏன் நடுத்தர சக்தின்னு சொல்றோம்? அந்தரங்க மாதாஜி, நம்ம ஏன் அப்ப சக்திங்கிறது நடுத்தர சக்தின்னு பகவானோட சொல்றோம்? இதுதான் மாதாஜி. நடுத்தர சக்திங்கிறது பகவானால படைக்கப்படுற நம்ம இந்த பௌதிகத்துல இருக்கிறவங்க மாதாஜி. மாதாஜி, நம்ம அதான் வந்து ஏன் நம்ம எந்த வந்து சமயம் நடுத்தர சக்தியா இருக்கோம்? நம்ம எந்த சமயத்திலும் கீழே விழலாம். இந்த பக்கமும் வரலாம், இதுக்கும் அந்த பகிரங்க சக்திக்கே வரலாம். அதனாலதான் எக்ஸலென்ட். அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ண பத்மா மாதாஜி. இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எப்போ எந்த சைடு விழுவோம் அப்படின்னு தெரியாது. நம்ம இந்த தெரியாது. சைடும் தொப்புன்னு விழுவோம், அந்த சைடும் தொப்புன்னு விழுவோம். அதனால வந்து நம்ம வந்து என்ன ப்ராப்ளம் நம்மளுக்குன்னா, நம்ம வந்து நடுத்தர சக்தி கேட்டகரியே இருக்கோம்னா வி ஆர் ஃபாலபிள். நம்ம எந்த சாப்டர்ல படிச்சோம் ஃபாலபிள் அப்படின்னு? மாதாஜி, இங்க ஒரு மனிதனும் மற்ற எல்லா ஜீவராசிகளும் பகவானுடைய அந்தரங்க சக்திகளே அப்படின்னு கொடுத்திருக்கு மாதாஜி, இதே ஸ்லோகத்துல. வரேன். ஒரே ஒரு செகண்ட். நம்ம எந்த சாப்டர்ல படிச்சோம்? ஒரே ஒரு செகண்ட் மாதிரி. நம்ம வந்து எந்த சாப்டர்ல படிச்சோம் இந்த மாதிரி நம்ம ஃபாலபிள்? வீழக்கூடியவர்கள். 2 types of living 15th சாப்டர். ரைட். நம்ம வந்து விழக்கூடியவங்கள் வந்து சுப்பீரியர் எனர்ஜியில அங்க இருக்கிறவங்க, அதாவது தெய்வ உலகத்துல இருக்கிறவங்க விழாதவங்க, இன்ஃபாலபிள். ஆனா இதுக்கு 2க்கும் மேல இருக்கிற 3வதவர் தான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்க டவுட் என்னன்னா, ஏன் அந்தரங்க சக்தி அப்படின்னு சொல்லியிருக்கீங்கன்னா, நம்ம வந்து நடுத்தர சக்தின்றதை நம்ம சொல்லிக்கிறோம். பட் பாத்தீங்கன்னா எல்லாருமே ரைட், நம்ம பௌதிகத்துல கனெக்ஷன் இருக்கிறதாலதான் நடுத்தர சக்தி. இல்லைன்னா 2 தான். நீங்க பாத்தீங்கன்னா ஜென்ரலா பாத்தீங்கன்னா தடாட்ச சக்தின்றது வந்து பாத்தீங்கன்னா பீச்சுக்கும் மண்ணுக்கும் நடுவுல இருக்கிற அமௌண்ட். ரைட். அந்த தண்ணி சமுத்திரம், அந்த தண்ணி வேவ் வர்றதும் அந்த மண்ணுக்கும் நடுவுல இடம். பட் நார்மலா பாத்தீங்கன்னா கரெக்டான லாஜிக் என்ன? ஒண்ணுதான் இருக்கும். கருப்பு வெள்ளை. இந்த கிரே கலர்ன்றது இருக்கக்கூடாது. நம்ம அதுல இருக்கோம். ஆனா பௌதிக உலகத்துல இருக்கிறவங்க தான் அதுல இருக்குமே தவிர, ஆன்மீக உலகத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த கிரே கலர்ல எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பிளாக் ஆர் ஒயிட்ல தான் இருப்பாங்க. அங்க எல்லாருமே ஒயிட் தான்.
அதுல கிளாரிட்டி இருக்கு. இப்போ நம்ம இந்த கிரே கலர் எப்படி அந்த ஒயிட் ஆக முடியும் அப்படின்னா, நம்ம 78% குவாலிட்டிஸ் வரைக்கும் பிரம்மா கிட்ட இருக்கு. அதை நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம்னா நம்ம பிரம்மா ஆக வேண்டாம், டிவோட்டி ஆயிட்டு அங்க போயிடலாம். கிளியரா? ஓகே வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? பத்மா மாதாஜி, உங்க சந்தேகம் தீர்ந்ததா? கிளியர் மாதா, தேங்க்யூ மேம், கிளியர் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ சார். மாதாஜி ஹரே பாதி கிருஷ்ணா. வாய்ஸ் ஒண்ணுமே ஓகே, அப்போ